பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நம்ம விலைப்பட்டியலோட என்னென்ன மீன்கள் வந்திருக்குன்னு இப்போ பார்க்க போகிறோம். நல்ல ஃப்ரெஷ்ஷான தூண்டில் நெய் மீன், அதோட துண்டு, அப்புறமா வெள்ளைச்சூரை வந்திருக்கு. நல்ல பெரிய சைஸ் வெள்ளைச்சூரை, அதோட துண்டு, அப்புறமா திருக்க மீன் வந்திருக்கு. புள்ளி திருக்க, திருக்கையிலே நல்ல டேஸ்டான திருக்க மீன். அப்புறமா வாவல், கருப்பு வாவல் வந்திருக்கு. வெள்ளை வாவல் வந்திருக்கு. அப்புறமா மஞ்சப்பாறை, நல்ல பெரிய சைஸ் மஞ்சப்பாறை, அதோட துண்டு. அப்புறமா பீரிச் குடும்ப உறவுகளுக்குன்னு ஒரு புதிய ஆப் லான்ச் பண்ணியிருக்கோம். அதில் உங்கள் ஆர்டர்களை ப்ளேஸ் பண்ணி நிறைய ஆஃபர் போயிட்டுருக்கு. வாங்கி பயனடைமாறு கேட்டுக்கொள்கிறோம். அப்புறமா சென்னவரை வந்திருக்கு. நல்ல பெரிய சைஸ் சென்னவரை. அப்புறமா துப்பு வலை, நல்ல சைஸு துப்பு வலை. அப்புறமா சாலை வந்திருக்கு. சாலை நல்ல டம்பரான சாலை, நல்ல மட்டை மாதிரி உள்ள சாலை. அப்புறமா பொன்னாரை, நல்ல சைஸு பொன்னாரை. அப்புறமா பாறைக்குட்டி, நல்ல 1/4 கிலோ 300 கிராம்லேருந்தே 1/2 கிலோ 1 கிலோ வரைக்கும் இருக்குது. அப்புறமா கடல் சீலா மீன், புல் மீனாகவும் கொடுத்துருக்கோம், துண்டு மீனாகவும் கொடுத்துருக்கோம். தேவைக்கேற்ற மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறமா மஞ்சப்பாறை குட்டி. அப்புறமா நவரை வந்திருக்கு. அப்புறமா கண்ணங்குளிச்சாலை, கிலோவுக்கு 10 பீஸ் நிற்கும், 10-12 கிட்ட நிற்கும். நல்ல ஃப்ரெஷ்ஷான கண்ணங்குளிச்சாலை. அப்புறமா கனவா, நல்ல பெரிய சைஸ் கனவா, அதுவும் தேவைக்கேற்ற மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறமா இந்த மீன்கள் எல்லாமே நம்ம பீரிச் ஃபுட் கார்டனில் ஃப்ரை பண்ணியும் கொடுக்கலாம், குழம்பு வச்சும் கொடுக்கலாம். நம்ம பீரிச் யூடியூப் சேனலில் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.